ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, டொனால்டோ வச்சுட்டு தான் வந்துக்கிறோம். நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவே அந்த டொனால்டோ கேரக்டர் வச்சு வரேன்னு. இன்றைக்கி அந்த டொனால்டோ வச்சுருக்கேன். இன்றைக்கி கேம் ப்ளே பாருங்கள். போன வீடியோவை பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்படியே வீடியோவில் போகலாம். எதை பண்ணுலாம் எங்கன்னா வரான். பொண்ணு வாங்க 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 வாங்கம்மா இப்போ வாங்கம்மா ஏம்மா வாங்க ஒரு அடி 2 3 4 5 போடி இன்னும் அடி பார்த்தீங்களா? இது ஒரு அடி. யார்றவன் ஆண்டாடி என்னையே குறி வச்சு தாக்குறீங்களா? ஏமா வாமா மைக்கெல்லாம் ஆன் பண்ணி கூப்பிடுமா? வாமா பண்ணுங்க வாமா பாய் விவேக்குற பாய் எப்பா இந்தியிலே பேசலாம்ப்பா அக்கா சூப்பரே. இப்போ வாங்க அண்ணாச்சி ஃபஸ்ட்டு மெடிக்கல் சுற்றிக்கணும், இல்லைனா ஆச்சி பூச்சி பேக்கெட்டில் போடுவாங்க. மெடிக்கல் சுற்றி போய் டம்சூப் பண்ணின்னு வரலாம். வாங்க இன்னொரு மெடிக்கல் சுற்று வாங்க போகலாம். எனக்கு நானுங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரே ஒருத்தன் தான் கிழிச்சு நாங்கள் 2 பேர் வரலாம். மேலே ஏறி போய் நிற்கலாம். இப்போ அது மேலே போய் குடிக்கலாம். இப்போ யார் நிற்கிறாங்களா போய் பார்க்கலாம். ஒரு பீஸ் கூட கண்ணே கீழே குடிக்கலாம் குதிக்கலாம். இனியே வண்டான போடு பார்த்தீங்களா? 2 கிலோ இந்த மேட்ச் போடு எமத்தை போடு எடுத்து பண்ணுங்களேன். ஃபஸ்ட் மேட்ச் வின் பண்ணிட்டோம். செகண்ட் மேட்ச்க்கு போகலாம். யூஎம்பி எடுக்கலாமா? யூஎம்பி என்ன பண்ணிடலாம்? யூஎம்பி எடுக்கலாம். யூஎம்பி தான் நம்மளுக்கு நல்லா செட் ஆகுது. இன்றைக்கி பாருங்க இந்த யூஎம்பியை வச்சு என்ன அடி அடிக்கிறான் பாருங்க. இந்த யூஎம்பி எடுத்து இந்த கேரக்டர் பாருங்கள், டொனால்டோ கேரக்டர். போன வீடியோவில் டொனால்டோ என்ன அடி அடித்தான் அப்போ இப்போ நினச்சா மனசுலாம் ஒன்றா தடுக்குது. நான் ஒரு அடி போய் பார்க்கலாம் எங்கனாக்கிறானுங்களோன்னு. இந்த வீட்டு மேலே ஏறி பார்க்கலாமா? ஐயோ கிட்டிக்கிற இருந்துச்சு. பட்டன்லாம் கொஞ்சம் சைடில் வச்சுட்டாங்க, அதே பழக்கம் ஆயிடுச்சு. யார் நக்கிறாங்க ட்ராப்பில் ஐயே ஆல்ரெடி இதுக்கேண்டா வெள்ளை ஜெயில மாறினு நல்லா எடுத்துட்டாங்க. குதிக்கலாம். எவ்வளோ என்னங்க ஜெஷுமிஸ் கீழே வந்துடுவோம். போடு. ஐயோ இந்த பொண்ணு போன மேட்ச் தான் என்கிட்ட அடி வாங்கிச்சு. இந்த மேட்ச் அடிக்குதா? போடு போடா டே போடும் சொல்ல. இப்போ போட்டாடா. இன்னும் ஒரு அடி, ஒரு கில்லே. இந்த மேட்ச்சில் ஒரு கில்லே. என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இதெல்லாம் எவனாடே டொனால்டோ பவர் வச்சுன்னு ஓடிடலாம். என்னங்க டொனால்டோ பவர் ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு டொனால்டோ தான்ப்பா பிடிச்சிச்சு. இன்னும் பவர் போட்டுட்டு ஓடிடலாம். அந்த மாதிரி டொனால்டோ பவர் என்ன மாதிரி பவர் பார்த்தீங்களா? வாங்க எங்கே நக்குறாங்களா பார்ப்போம். இன்னும் ஒரே ஒரு பீஸ் தாங்க. அந்த பீஸ் எங்கே இருக்குதுன்னு தான் தெரில. இங்கே தான் சவுண்ட் கேட்டுச்சு, இங்கே தான் இருக்கும். ஆளே காணுமே, எங்கே போனாலே தெரியல. அவன் வெளியே போய் தேடலாம். ஏன்னா நம்ம எழுதுறானா டவுட்டே ஏதோ நம்ம டீம்மேட் திடீர்னு நாங்கள் 2 பேர் தான் நிற்கிறோங்க. போன மேட்ச்சும் நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம். இந்த மேட்ச்சும் நானே எடுக்கிறேன். ஐயோ என்ன மாதிரி ஷர்ட் பார்த்தீங்களா? 1 டேப் லெஜெண்ட்ரா நான் போடு அம்மாயிடுமாய் தான் பாருங்க. எல்லாம் ஃபுல்லு எக்ஷாட், பாடி ஷாட்டே இல்லை. என்னங்க எல்லாம் எக்ஷாட்டே உள்ளது. இன்றைக்கி என்ன டொனால்டோ வச்ச கேரக்டர் இந்த மாதிரி எக்ஷாட்டாக உள்ளது. என்னன்னே தெரியல. போங்க என்னங்க சரி போகலாம். வாங்க ஃபஸ்ட்டு போகலாம். நெக்ஸ்ட் கேரக்டர் என்ன வைக்கலான்னு சொல்லுங்கள். இப்போ புதுசாக ஒரு எமௌண்ட்டு க்ளோவல் ஸ்கின்னெல்லாம் கொடுத்தாங்க பாரு. அப்போது கொடுத்து சவுண்ட் கொடுத்து நான் சொல்ல வரேன். பேண்ட்டு எமௌண்ட்டு க்ளோவல் ஸ்கின்னு அப்புறமா நானும் கொடுத்துருந்தாங்க. ஆன்லைனில் சொல்லிட்டு தான் போச்சு. இன்னும் தமிழ் பிளேயர் நிறைய இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் மேட்ச்சு தமிழ் பிளேயர் தாங்க. கன்ஃபார்ம் தமிழ் பிளேயர் தான். போடு 1 லேக். ஐயோ அடிக்குதே அந்த பொண்ணு. ஆனால் முச்சு விடுங்கப்பா. எப்பா முச்சு விட்டானுங்களே. இல்லைன்னா நாம தான் அவுட் ஆகி கிடக்கணும். முச்சு விட்டீங்க. இந்த மேட்ச்சு கெளிப்போங்க, இந்த மேட்ச்சு நாங்கள் கெளிப்போங்க. என்னன்னே தெரிலங்க. லாக் பண்ணிட்டு அவுட் பண்ணுறாங்க. யார் பாரு விடாமல் 2 மேட்சும் லாக் ஆகி ஒரே இப்போ தான் லாக் ஆனேன். ஐயோ போடு
ரெண்டாவது மேட்சே வின்னுங்க. ரெண்டாவது மேட்ச் மூணாவது மேட்சா ரெண்டாவது மேட்சானே தெரியலங்க. கொழுப்பு மூணாவது மேட்சுங்க. 4 மேட்ச் வின்னுங்க. இன்னும் ஷார்ட் கன் எடுக்கணுமா? ஷார்ட் கன் எடுத்து ஷார்ட் கன் எடுத்தாச்சு. எல்லாம் எடுத்துங்க. இனிமே எங்களை அடிக்க முடியலங்க. நானும் இப்போ என்ன பண்ணுறதுங்க? 7 கில்லி வர அடிச்சன வேறு மறந்துட்டேனே. ஐயோ, மேட்ச் வின் பண்ணுறோம், போய் அடிக்கணும், போயின்னே இருக்கணும். போன வீடியோவில் ஆட்சி பாருங்க, விடாம 2 மேட்ச் வின் பண்ணுறாங்க. என்ன ஒரு ஆட்சினா அவங்க 3 மேட்ச் வின் பண்ணிட்டு அவங்க 2 மேட்ச் வின் பண்ணுறாங்க. ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டு நாங்கள் நினச்சிக்கோங்க. ரொம்ப கஷ்டமாயிட்டோம் போய் அடிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு வீடியோவே நாங்கள் போய் அடிச்சிட்டோம். செகண்ட் வீடியோ தோக்கணுமா இல்லையா தெரியலையாப்பா, என்னன்னே தெரியலங்க. போய் மேலே போய் பார்ப்போம். என்ன எனிமி நான் இல்லை என் டீமேட் என்ன மூச்சு போட்டான் நம்ம டீமேட். எல்லாம் கிட்டடி வாங்குது, ஏகே 2 அடி வாங்குச்சு நம்ம கிரவுண்டில். மேட்ச் நாங்கள் வின்னு பண்ணுவோமா? ஐயோ அடியாடே, அடியாடே, சும்மா ஐயோ போடு அவனோட தங்க போடு இந்தாங்க 2 கிலோ சூப்பரே 2 கிலோ வச்சிட்டாங்க. ஐயா போடா அவனை முடிச்சிருங்கடா டே. போயா அவங்கிட்ட போய்கிட்டே இருக்கலாம். மெடிக்கல் சுற்றுவோம். போடுறா மெடிக்கல் சுற்றுறதுக்குள்ளே போயாவை வாங்கியாச்சு. நாமளாக வருமானு டவுட்டு. நாம் வந்து நல்லா தான் இருக்கோம். கில்லில் எத்தனை கிலோ அடிச்சிருக்கோம்? பாடுறா நாமெல்லாம் வரோம் கில்லு லிஸ்ட்டில். எத்தனை கிலோ? 7 கிலோ. அடது 7 கிலோ அடிச்சிட்டங்க. என்னங்க 7 கிலோ தாங்க. சரி மக்களே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாட்டா பாய் see you. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.